ஸ்கூல் லீவ் விட்டதெல்லாம் நல்ல விஷயந்தான். என்னால் இதில் மட்டும் மேனேஜ் பண்ண முடியல. என்னென்னு சொல்கிறேன். இந்த ஹாலிடேஸில் ஆதுக்குட்டி என்கிட்ட வந்து நிறைய வாட்டி கேட்டது என்ன அப்படின்னா, அம்மா பசிக்குது, ஏதாவது சாப்பிட தரீங்களா? என்ன சாப்பிட கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு கருப்புளுந்து லட்டு, பொரிகடலை லட்டு, ஓமப்பொடின்னு வீட்டில் செஞ்சு வச்சுட்டேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்கள எப்படி மேனேஜ் பண்ணீங்கன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பெருசாக வெளியில் சிப்ஸ் பிஸ்கெட்ஸ்ன்னு வாங்கி கொடுக்க மாட்டேன். அதனாலேயோ என்னவோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த 3 நாள் லீவ் விட்டதில் அவங்களோட க்ரியேட்டிவிட்டி எப்படி ஆயிருக்கு அப்படின்னா, கையில் இருக்கிற வலையில் எடுத்து கசக்கி ஒரு டிசைனாக பண்ணி வச்சுருக்காங்க. என்னையை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு விட்டுட்டேன். அண்ட் சாயந்தரம் கார்த்திகை தீபத்துக்கு மேடம் சூப்பராக ரெடியாகி கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. என் அம்மா அவ்வளோ அழகாக கோலம் போடுவாங்க. எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் ஆதுக்குட்டிக்கு இப்போதுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஐ திங்க் ஐ ஷுட் ஹெல்ப் ஹர் அவுட். ஸ்டே டியூன்ட்.